நியூரோசெப்ஷன் ஏதோ ஒரு பயங்கர ஒரு காம்ப்ளிகேட்டட் சயின்டிஃபிக் வேர்ட் மாதிரி இருக்குல்ல, பட் திஸ் இஸ் வாட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் இஃப் யூ ஆர் இன் அன் அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப். இது ரொம்ப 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 முக்கியம். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ பிஃபோர் வி கெட் இன் டு தட் வீடியோ, this is Dr.Dhivya Prathipa, your somatic trauma informed abuse recovery coach. நம்ம சேனலில் ட்ராமா பற்றி, ரெக்கவரி பற்றி, ஹீலிங் பற்றி, தெரப்பி பற்றி நிறைய பேச போகிறோம். ஸோ இஃப் யூ ஆர் இன்ட்ரெஸ்டட் இன் திஸ் டாபிக், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். நியூரோசெப்ஷன்னா என்ன? நம்ம பாடியில் ஒரு மெயின் ஆர்கன் இருக்குது, அமிக்டலா. இட் இஸ் லைக் அ ஸ்மோக் டிடெக்டர். அது வந்து இப்படி தேடிட்டே இருக்குமா, எங்கேயாவது டேஞ்சர் இருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ நம்ம ஏற்கனவே நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அவர் பிரெயின் எவால்வ்டு ஃப்ரம் அனிமல்ஸ். ஸோ அனிமல்ஸ்க்கு சர்வைவலுக்கு அந்த சேஃப்டியை பார்த்துட்டே இருக்கணும். கண்ணுவே வந்து சைடில் தான் இருக்கும் அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. பிகாஸ் எல்லாமே 360 டிகிரி தே ஹேவ் டு ஸ்கேன். இங்கேருந்து எந்த டேஞ்சர் எப்போ வரும்னு தெரியாது. ஸோ அவங்களோட அந்த அனிமல்ஸோட இதுவே வந்து எங்கே பிரச்சனை, எங்கேயா சத்தம் வருதா, எங்கேயாவது ஏதாவது புதர் அசைதா, அங்கே ஏதாவது லைன் ஒளிஞ்சிருக்கா, இந்த மாதிரி டேஞ்சர்ஸை டிடெக்ட் பண்ணிட்டே. சேம் பிரெயின் இஸ் ஸ்டில் வித் அஸ், சேம் அமிக்டலா இஸ் ஸ்டில் வித் அஸ். நம்ம பிரெயினும் அதே மாதிரி ஸ்கேன் பண்ணிகிட்டே இருக்குது. இது ஏன் அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்க்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, அந்த க்யூஸை என்னென்ன அந்த பிரெயின் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸஸ் தான் டீச் பண்ணுது. ஒருத்தர் அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்லேயே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த வாய்ஸ் ரைஸ் பண்ணுறது, கத்துறது, அந்த பாடி லாங்குவேஜு, இதெல்லாம் தான் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸ் லைஃப்பில் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, ஒரு லவுட் நாய்ஸ், இப்போ டம்முன்னு ஏதாவது விழுந்தால் யாராவது கதவு டபால்னு சாத்தின சத்தம் தான் அவங்களுக்கு கனெக்ட் ஆகும். அதே மாதிரி ஒருத்தர் லவுடாக பேசுகிறாங்க, இப்போது கத்திருக்க கூட வேணாம், திட்டக்கூட வேணாம், ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் கத்துனா கூட இவங்களுக்கு அது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும். திஸ் இஸ் பிகாஸ் ஆஃப் ஆல் த எக்ஸ்பீரியன்சஸ். ஸோ இவங்க பிரெயின் வந்து கத்துறாங்களா, சத்தம் வருதா அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்குமா. திஸ் இஸ் நியூரோசெப்ஷன், டேக்கிங் cues from your surroundings and taking it to the brain, telling you whether இந்த சுற்றி இருக்கிற அட்மாஸ்ஃபியர் வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போகிறது தான் நியூரோசெப்ஷன். ஸோ அப்யூஸ் ரிலேஷன்ஷிப்பில் நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸஸ்னால சின்ன சின்ன விஷயங்கள் நிஜமாகவே அது ஒரு டேஞ்சரஸான விஷயமா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க பிரெயின் வந்து அதை வந்து ரொம்ப டேஞ்சரஸான விஷயமா அதை வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கும். ஸோ இது தெரப்பியில் ஏன் இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இப்போ ஓவராக ஆக்டிவாக ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயமும் பெரிய டேஞ்சராக இருக்கலாம். யாராவது ஒருத்தர் அவங்களோட பிரச்சனையில் உங்களை பார்க்காம கவனிக்காமல் போயிடலாம். பட் நீங்கள் அதை எப்படி பார்ப்பீங்க, உங்களோட நியூரோசெப்ஷன் அதை எப்படி எடுத்துகிட்டு போங்கன்னா, திஸ் பர்சன் இஸ் இன்சல்ட்டிங் மீ, திஸ் பர்சன் டசன்ட் ரெஸ்பெக்ட் மீ, திஸ் பர்சன் இஸ் டேஞ்சரஸ், ஹி இஸ் நாட் குட் ஃபார் மை சிஸ்டம். இப்படி தான் நியூரோசெப்ஷன் எடுத்துகிட்டு போகும். இன்னொரு விஷயம், வேலையை செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், தட் இஸ் ஆல்சோ அ ப்ராப்ளம். பிகாஸ் தேர் ஆர் ஸோ மெனி அதர் குட் க்யூஸ் அரவுண்ட் யூ. ஒரு நல்ல ஃப்ரெண்டே உங்கள் பக்கத்துலேயே இருக்கலாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் லைஃப்பில் இருக்கும். ஆனால் அதெல்லாம் உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. பிகாஸ் யுவர் நியூரோசெப்ஷன் இஸ் நாட் ஒர்க்கிங் ப்ராப்பர்லி. இட் இஸ் ஒன்லி ஸ்கேனிங் ஃபார் டேஞ்சர். இட் இஸ் நாட் அட் ஆல் லுக்கிங் ஃபார் கிளிமர்ஸ்னால் ட்ரிகர்ஸ்னால் பிரச்சனைகளை க்ரியேட் பண்ணுற ஈவெண்ட்ஸ் எல்லாம் ட்ரிகர்ஸ்ன்னு சொல்லுவோம். கிளிமர்ஸுங்கிறது சந்தோஷமான எக்ஸ்பீரியன்ஸஸை க்ரியேட் பண்ணுறது கிளிமர்ஸ். உங்கள் நியூரோசெப்ஷன் அதெல்லாம் டிட்டர்மைன் பண்ணவே பண்ணாது. எப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் லைஃப்பில், இன்னும் எதை சொன்னாலும் பிரச்சனைங்கிறான், என்ன பண்ணாலும் இவனெல்லாம் திருப்தியாக பண்ணணும், ஐயோப்பா இவனோடலாம் இருக்கவே முடியாது. அண்டர்ஸ்டாண்ட், இட் இஸ் தியர் நியூரோசெப்ஷன். சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு ட்ராமா இருந்துகிட்டே இருந்திருக்கும். பயம் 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 பயம். அதனால தான் அவங்க வந்து இப்போ வந்து they are so guarded, they won't allow you to go near them. That is because of neuroception. ஸோ எப்படி இந்த நியூரோசெப்ஷனை வந்து நம்ம பெட்டர் பண்ணுறது அப்படின்னா, there are so many ways in which you can calm your nervous system. எங்கே சுற்றினாலும் நர்வஸ் சிஸ்டம்க்கு தான் வரும். அதை காம் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து it will look for glimmers and it will stop looking for any negative cues. In case negative cues வந்தால் கூட காமாக இருக்கிற நர்வஸ் சிஸ்டம் அதை ஈஸியாக டீல் பண்ண முடியும். ஸோ நியூரோசெப்ஷன் is very very important. Neuroception is nothing but scanning or cues from your environment that is taken to your brain and your brain analyzed whether the situation is safe or not. ஸோ இது வந்து ஒர்க் ஆகலைன்னா இதெல்லாம் தான் ப்ராப்ளம். அது ஒர்க் ஆகணும்னா you have to calm your core. That's it. Very simple. ஸோ இந்த வீடியோ யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மறுபடியும் பார்க்குற வரைக்கும், திஸ் இஸ் டாக்டர் திவ்யா. கீப் ஸ்மைலிங்.